ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன விலாக் பார்க்க போகிறீங்கன்னா, ஃப்ரைடே விலாக் தாங்க பார்க்க போகிறீங்க. மார்னிங் டிஃபனுக்கு சட்னி அரைக்கிறதுக்கு தேங்காய் உரிச்சிட்ருக்காருங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எனக்கு உரிக்க வராது. எப்பயுமே காலியான உடனே ஒரு 2-3 தேங்காய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உரிச்சு கொடுத்துருவாரு. அதை நான் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா தேங்காய் அங்கே இருந்துச்சுன்னா அதை உரித்து உடைக்காமல் ஃப்ரிட்ஜில் நம்ம எடுத்து வச்சுட்டோன்னா தேங்காய் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளுக்கு கெடாமல் நல்லாவே இருக்குங்க. நெக்ஸ்ட்டு டிஃபனுக்கு பார்த்திங்கன்னா நைட்டே பச்சை பயிறு ஊற வச்சுட்டேங்க. ஆல்ரெடி என்னோடய வீடியோவில் பச்சை பயிறு தோசை எப்படி செய்யுதுன்னு நான் போட்டிருக்கேன். இருந்தாலும் இப்போ நிறைய பேர் சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, அவங்களுக்காக நான் போடுறேங்க. பச்சை பயிரை பார்த்திங்கன்னா எப்பயுமே நைட்டே வந்து தண்ணியில் ஊற வச்சிடணுங்க. நெக்ஸ்ட்டு பச்சை பயிரை பார்த்திங்கன்னா ஒரு மிக்சியில் போட்டுட்டா அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு, அப்புறம் ஒரு பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணுங்க. இங்கே பாருங்கள், இப்போ பாருங்கள் நான் அரைச்சி அது காமிக்கிறேன். இங்கே பாருங்கள் நல்லா மாவு மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். நெக்ஸ்ட்டு நம்ம மாவு வச்சுருக்கோம்ல, இட்லி தோசை மாவு, அதில் இதை சேர்த்துக்கிறேங்க. எப்பயுமே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மாவு இருந்துச்சுன்னா, பச்சை பயிறு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். பார்த்திங்கன்னா இது வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. ஸோ நம்ம குழந்தைங்க பார்த்திங்கன்னா பச்சை பயிறு வந்து குழம்பு வச்சாலும் இல்லைனா பச்சை பயிறு சுண்டல் மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிட மாட்டாங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி தோசை மாதிரி கூட செஞ்சு கொடுக்கலாங்க. நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சீரகம் போட்டுக்கிறேங்க. ஸோ என்னென்னா வந்து என் மாமனாருக்கு வந்து அன்றைக்கி வந்து நினைவு நாளுங்க. ஸோ வீட்டெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு தானும் அவங்க அப்பா வந்து அவங்க அப்பாவுக்கு சாமி கும்பிட்டுட்ருக்காருங்க. எங்கள் மாமனார் இறந்து பார்த்திங்கன்னா 2 வருஷம் ஆகுதுங்க. ஸோ பார்த்திங்கன்னா போன வருஷம் இந்த நாளில் நாங்கள் ஊரில் இருந்தோங்க. ஒரு வருஷத்துக்கு சாமி கும்பிட்றதுக்கு ஊருக்கு போயிருந்தோங்க. இந்த வருஷம் இங்கே இருக்கோம். என் மாமனாரோட ஃபோட்டோ பார்த்திங்கன்னா அங்கே மாட்டி வச்சுருக்கோங்க. ஸோ அதனால தான் அங்கே நின்று சாமி கும்பிட்டுட்ருக்காரு. ஸோ இங்கே பாருங்கள், இப்போ காக்காவுக்கு தாங்க சாப்பாடு எடுத்துகிட்டு போய் வைக்க போகிறாரு. என்னென்னா வந்து இங்கே வந்து காக்கா வந்து வர்றது கொஞ்சம் சான்ஸ் கம்மி தாங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த குருவிங்க தாங்க நிறையா வந்து சாப்பிடுங்க. அவரு என் மாமனார் படத்துக்கு மட்டும் பூஜை செஞ்சுட்டு கிளம்பிட்டாருங்க. நெக்ஸ்ட்டு நான் வந்து எப்பயும் போல் ஃப்ரைடே பூஜை செய்ய தாங்க வந்திருக்கேன். ஸோ இங்கே பாருங்கள், இந்த ஒரு கவர் பார்த்திங்கன்னா 10 ருபீஸுங்க. 2 கவர் பூ வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ என்னென்னா வந்து இந்த பூ வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக தாங்க கிடைக்கும். கட்டிலாம் பார்த்திங்கன்னா விற்க மாட்டாங்க. நம்ம ஊரில் பார்த்திங்கன்னா கட்டி 1 முழம் 2 முழம்னு விற்பாங்க. நாங்கள் இருக்கிற ஏரியாவில் பார்த்திங்கன்னா கட்டி விற்கிற பூ வந்து ரொம்ப ரேரு தாங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா எங்களுக்கு இந்த மாதிரி பூ தான் கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா பூஜையும் முடிச்சாச்சுங்க. நெக்ஸ்ட்டு டிஃபன் தாங்க சாப்பிட போகிறேன். இங்கே பாருங்கள், பச்சை பயிறு தோசை தாங்க செஞ்சிட்ருக்கேன். அவங்க எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. என்னென்னா வந்து பசங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 6 டேஸ் வந்து ஹாலிடே விட்டுருக்காங்க. அவங்க ஸ்கூலில் பார்த்திங்கன்னா ஈவெண்ட்டு நடக்குதான். ஸோ பார்த்திங்கன்னா வெளியூர் ஸ்கூல்லேருந்து நிறைய பசங்களாம் வந்து ஒரு 1 வீக் வந்து ஈவெண்ட் மாதிரி பண்ணுறாங்க. ஸோ அதனால தாங்க அவங்களுக்கு ஒரு 6 நாளைக்கு பார்த்திங்கன்னா லீவ் விட்டுருக்காங்க. ஸோ இங்கே பாருங்கள், இது பார்த்திங்கன்னா கார சட்னி தாங்க. இந்த உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு வந்து உருளைக்கிழங்கும் சப்பாத்தியும் செஞ்சுருந்தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து உருளைக்கிழங்கு மீதியாச்சு. ஸோ இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லான்னு தானும் அவங்க அப்பாவுக்கும் செஞ்சு கொடுத்தேன். இப்போ எனக்கும் பார்த்திங்கன்னா ஒரு 2 தோசைக்கு வர மாதிரி உருளைக்கிழங்கு இருந்துச்சுங்க. நான் எப்பயுமே 2 தோசைக்கு மேலே சாப்பிட மாட்டேன். ஸோ பார்த்திங்கன்னா இப்போ அதுதாங்க செஞ்சு சாப்பிட்டுட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா மசாலா தோசை மாதிரியே இருந்தது, ரொம்பவே நல்லா இருந்தது. ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், பசங்களுக்கு பார்த்திங்கன்னா லீவ் விட்டாங்க 6 நாளைக்கு தான். ஆனால் ஹோம்ஒர்க் பார்த்திங்கன்னா அதிகமாகவே கொடுத்துருக்காங்க, அதுதாங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா சோளக்கதிர் தாங்க வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தனுக்கு இது ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதுதாங்க நான் வந்து செஞ்சிட்ருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு தோலெல்லாம் உரிச்சிக்கிறேன். ஃபஸ்ட் டைம் நான் பார்த்திங்கன்னா சோளக்கதிர் செய்யும்போது தோல் எல்லாத்தையும் உரிச்சிட்டு போட்டேங்க. அந்த மாதிரி செய்யறதை விட தோலோடு போட்டு வேச்சா தான் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. இப்போ கதிர்லேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 3/4 தோலை நான் உரித்து எடுத்துட்டேங்க. ஒரு 1/4 தோல் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும்போது பார்த்திங்கன்னா போடணும். தண்ணி பார்த்திங்கன்னா காய வச்சுருக்கேங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய டேஸால் வச்சு தாங்க போடணும். ஏன்னா ஃபுல்லாக முழுகுனா தான் வந்து அந்த கதிர் வேகும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணியில் எல்லாத்தையும் போட்டுட்டு ஒரு மூடி போட்டு வச்சிடணுங்க. ஸோ இங்கே பாருங்கள், இப்போ மூடி போட்டு வச்சுட்டேன். இது நல்லா வேகட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், லீவ் விட்டாங்க. கொஞ்சமாக வந்து ஹோம்ஒர்க் எழுதி முடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு அவன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஸோ பார்த்திங்கன்னா அவன் ஏதோ செட்டிங் பண்ணுற வேலை தாங்க பண்ணிகிட்ருக்கான். என்ன பண்ணுறான்னு தெரில. கொஞ்ச நேரம் கழித்து பார்த்தா பார்த்திங்கன்னா சூப்பராக கார் மாதிரி செஞ்சிட்டாங்க. இது பார்த்திங்கன்னா செய்யறது எப்படின்னு அந்த பேப்பரில் போட்டிருக்காங்க. அதை பார்த்தே பார்த்திங்கன்னா சூப்பராக செஞ்சிட்டான். இப்போ பாருங்கள் கதிர் வெந்துருச்சுங்க. இங்கே பாருங்கள் நல்லா சூடாக இருக்குது. நான் சூடு ஆறிட்ட பின்னாடி தான் இப்போ சாப்பிட்றேன். ஸோ இது சாப்பிட்டு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க. நம்ம ஊர்லெலாம் பார்த்திங்கன்னா கதிர் நல்லா முத்திட்ட பின்னாடி தான் அதை வேக வச்சு விற்பாங்க. ஸோ இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ஊரில் மோஸ்ட்லி வந்து கதிர் வந்து கொஞ்சம் பச்சையாக இருக்கும்போதே கட் பண்ணி விற்க எடுத்துகிட்டு வந்துடுவாங்க போல். மோஸ்ட்லி இங்கே வந்து நம்ம ஊர் கதிர் மாதிரி கிடைக்கிறது ரொம்ப ரேரு தாங்க. ஆனால் இந்த கதிரும் பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு ரொம்ப சாஃப்டாக நல்லாவே இருக்குங்க. ஸோ இப்போ லஞ்சுக்கு பார்த்தீங்கன்னா என்ன செய்யுதுன்னு யோசிக்கும் போது தான் தன்னைக்கொட்டை பருப்பு வந்து கொஞ்சமாக இருந்ததுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது எல்லாம் காலியாகிடுச்சு. ஸோ இதை வந்து இப்போதைக்கு குழம்பு செஞ்சிடலான்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தன்னைக்கொட்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னா நம்ம பருப்பு வேக வைக்கிற மாதிரி தாங்க. வெங்காயம், தக்காளி, பூண்டு, கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு இதெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா நல்லா வேக வச்சிடணுங்க. நான் பூண்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையா தாங்க போடுவேன். இப்போ இந்த பருப்பை 4-5 விசில் வைக்க போகிறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பருப்பில் போடுறதுக்கு கத்திரிக்காவை தாங்க இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா கத்திரிக்காவை கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வதக்கிட்டுருக்கேங்க. எந்த பருப்பு குழம்பு செஞ்சாலும் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி காயை நல்லா வதக்கிட்ட பின்னாடி தாங்க பருப்பு ஊற்றணும். அது தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிட்ட பின்னாடி இப்போ பருப்பு வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ கொஞ்சம் பார்த்திங்கன்னா மத்து வச்சு கடைஞ்சிக்கிறேங்க. ஸோ இங்கே பாருங்கள் இந்த சைடும் பார்த்திங்கன்னா நல்லா கத்திரிக்காயும் வதங்கிடுச்சு. இதுக்கு கொஞ்சமாக பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், தனியாத்தூள், நெக்ஸ்ட்டு கொஞ்சம் சாம்பார் பொடி இதெல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க. ஸோ இங்கே பாருங்கள் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணணும். நெக்ஸ்ட்டு பாருங்கள் நம்ம கடைஞ்சி வச்சுருக்கோம்ல அந்த பருப்பை சேர்க்க போகிறோங்க. கடைஞ்சது பார்த்திங்கன்னா ஒரு அளவுக்கு கடைஞ்சி வச்சுருக்கேன். ஸோ இப்போ பாருங்கள் இதை சேர்க்க போகிறேங்க. ஸோ சேர்த்துட்ட பின்னாடி கொஞ்சம் கெட்டியாக இருந்ததால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஸோ இங்கே பாருங்கள் இப்போ கிளறுனா பாருங்கள் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டு இப்போ இதை பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க விடணுங்க. நான் புளி சேர்க்கலை. பருப்பு குழம்புக்கு பார்த்திங்கன்னா புளி சேர்க்க மாட்டாங்க. ஸோ நானும் பார்த்திங்கன்னா எப்பயுமே சேர்க்காம தான் செய்வேன். ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் இப்போ பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்குல்ல, ஒரு 10 நிமிஷம் கழித்து பாருங்கள். இங்கே பாருங்கள் நல்லா வந்து பார்த்திங்கன்னா குழம்பு கொதிச்சிடுச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொதிக்கும் போதே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் கொதித்த உடனே பார்த்திங்கன்னா பருப்பு குழம்பு ரெடி ஆகிடுங்க. ஸோ ஃபைனலாக பார்த்திங்கன்னா எப்பயும் போல் கொத்தமல்லி தழை போட்டாச்சு. இப்போ வந்து தாளிப்பு தாங்க செய்ய போகிறேன். ஸோ இங்கே பாருங்கள் தாளிப்புக்கு எப்பயும் போல் எண்ணெய் ஊற்றி அதில் கடுகு போட்டு கருவேப்பிலை தழை போட்டாச்சுங்க. அவ்வளோதாங்க தாளிப்பும் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறம் அவ்வளோதாங்க சாப்பாடும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாப்பிட வேண்டியது தாங்க. சாப்பிட்டு பார்த்திங்கன்னா எப்பயும் போல் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கணுங்க. ஒரு கொஞ்ச நேரம் படுத்தோன்னே பார்த்திங்கன்னா ஈவினிங் டீ போடுற டைம் ஆகிடுச்சுங்க. ஸோ பார்த்திங்கன்னா இப்போ டீ போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. ஸோ பிஸ்கெட் இருந்ததால் பிஸ்கெட் ஒரு 2 வச்சு சாப்பிட போகிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் அவங்க அப்பாவும் ஆஃபீஸ்லேருந்து வந்துட்டாருங்க. ஸோ அவர் வந்துட்ட பின்னாடி எப்பயும் போல் நாங்கள் இருக்கிற ஏரியாவில் பார்த்திங்கன்னா எப்பயுமே வெள்ளிக்கிழமையில தாங்க காய்கறி சந்தை இருக்கும். ஸோ நாங்கள் பார்த்திங்கன்னா இப்போ சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். ஆல்ரெடி என்னோடய சேனலில் ஹைதராபாத் மார்க்கெட்டு எப்படி இருக்கும், சந்தை எப்படி இருக்கும்னு நான் வந்து வீடியோவாக போட்டிருக்கேங்க. சப்போஸ் பார்க்காதவங்க அதை கூட பாருங்கள். ஸோ பார்த்திங்கன்னா அதுலேயும் டீட்டெயிலாக என்னென்ன காய்கறிங்க அங்கே விற்பாங்க, எப்படிலாம் விற்பாங்கன்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேங்க. இப்போ பார்த்திங்கன்னா காய்ங்க வந்து வாங்கிட்டுருக்காருங்க. ஸோ இங்கே பாருங்கள் இந்த காய் வந்து என்ன காயின்னு அதோட பேரை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் அன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் கம்மி தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா காய்களும் நல்லா இருந்தது. அதுக்கு முன்னாடி வாரம் பார்த்திங்கன்னா மழை இருந்ததால் காய்கள்லாம் வந்து கொஞ்சம் நல்லா இல்லைங்க. ஸோ இந்த வாரம் பார்த்திங்கன்னா காய்கள்லாம் கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. எப்பயும் போல் எங்களுக்கு தேவையான காய்கள்லாம் வாங்கிட்டு இருந்தோங்க. இந்த மாதிரி கூடை மாதிரி வச்சுருக்காங்களா அந்த கூடையில் தாங்க காய்கள்லாம் எடுத்து போட்டு அதுக்கப்புறமா எடை போடுவாங்க. ஸோ மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா இங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி கடைங்க தாங்க நிறையா இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள்
ஸோ பசங்களையும் நாங்கள் கூட்டிகிட்டு வந்தோங்க. ஏன்னா பசங்க வந்து இப்போ லீவில் இருக்கிறதால எங்கேயுமே அவங்க போக மாட்டாங்க. ஸோ வீட்லேயே இருக்கிறதால அவங்களுக்கு ஒரு டைம் பாஸ் ஆகும்னு சொல்லிட்டு நாங்கள் பசங்களையும் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். ரித்திக்கும் அவங்க அப்பா கூட சேர்ந்துக்கிட்டு பார்த்திங்கன்னா காய்ங்கெல்லாம் எடுத்து அந்த கூடையில் போடுறது, ஸோ பார்த்திங்கன்னா வாங்கி வைக்கிறது காயெல்லாம், இந்த வேலைலாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்கள், இந்த மாங்காய் பார்த்திங்கன்னா குண்டு மாங்காய்னு சொல்லுவாங்களே அந்த மாங்காய் தாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இங்கே மாங்காய் கிடைக்கிறது ரொம்பவே ரேரு தான். ஆனால் இந்த மாங்காய்லாம் வந்து ரொம்ப புளிப்பாக தான் இருக்கும். ஸோ இங்கே பாருங்கள், நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பீட்ரூட் தாங்க வாங்கிட்டு இருந்தோம். வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா பீட்ரூட் வாங்கிடுவேங்க. நெக்ஸ்ட்டு இங்கே கீரை கடைக்கு தாங்க வந்துவிட்டோம். இங்கே பார்த்திங்கன்னா நிறையா வெரைட்டிஸ் கீரை இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா நாங்கள் இந்த வாட்டி கீரை வாங்கலைங்க. கொத்தமல்லி தலையும் அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலை தலையும் வாங்கிட்டோம். என்ன கொஞ்சமாக கருவேப்பிலை தலைனா அது கொசுருங்க. ஸோ பார்த்திங்கன்னா இத்தனை வருஷமாக பார்த்திங்கன்னா நாங்கள் இருக்கோம். இப்போ தாங்க ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தாங்க தெரிஞ்சது எங்களுக்கு. இந்த மாதிரி கொத்தமல்லி கீரைங்கெல்லாம் வாங்கினா கொஞ்சமாக பார்த்திங்கன்னா கருவேப்பிலை கேட்டால் கொடுப்பாங்கன்னு சொல்லிட்டு இத்தனை வருஷமாக எங்களுக்கு தெரியாமல் போச்சுங்க இந்த விஷயம். ஸோ இங்கே பாருங்கள், இது பார்த்திங்கன்னா சாமி பூ தாங்க வாங்கிட்டு இருந்தோம். இந்த ஒரு கவர் பார்த்திங்கன்னா 20 ரூபா சொன்னாங்க. ஸோ பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு 2-3 நாள் கழித்து பூ மாற்றத்துக்காக வாங்கிட்டேங்க. ஃபைனலாக பார்த்திங்கன்னா எல்லா காய்கறியும் வாங்கி முடிச்சிட்ட பின்னாடி இங்கே பாப்கார்ன் விற்றுட்டு இருந்தாங்க. ரித்திக் பார்த்த உடனே பாப்கார்ன் வேணும்னு அடம் பிடிச்சான். ஸோ பார்த்திங்கன்னா அவனுக்கு ரொம்பவே பாப்கார்ன் பிடிக்கும். ஸோ எதுவுமே பசங்களுக்குன்னு வாங்கலையேன்னு சொல்லிட்டு பசங்களுக்காக பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுங்கன்னு சொல்லிட்டு இப்போ பாப்கார்ன் வாங்கிட்டுருக்கோங்க. மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா நான் வீட்லேயே செஞ்சு கொடுத்துருவேன். கேன்டீனில் பார்த்திங்கன்னா எப்பயுமே அந்த பாப்கார்ன் பாக்கெட் இருக்கும். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா பாப்கார்ன் பாக்கெட்டு கிடைக்கலன்னு சொன்னாங்க. ஸோ பார்த்திங்கன்னா வேறு எங்கேயாவது தான் ட்ரை பண்ணி பார்க்கணுன்னு சொன்னாங்க. ஸோ இங்கே பாருங்கள், இப்போ பார்த்திங்கன்னா எல்லாம் வாங்கி முடிச்சுட்டு இப்போ வீட்டுக்கு தாங்க கிளம்புறோம். ஸோ எப்பயுமே இந்த மாதிரி தாங்க மார்க்கெட்டுக்கு வந்தோன்னா மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா பசங்களை கூட்டிகிட்டு வருவோம். இல்லைனா பார்த்திங்கன்னா பசங்களை விட்டுட்டு நானும் அவர் மட்டும் வருவோங்க. இப்போ வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இப்போ எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேங்க. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா போய் தூங்க வேண்டியது தாங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.